புதுச்சேரியில் தளபதி விஜய் பிரச்சாரம் கூலிங் கிளாஸை ஸ்டைலாக பிடித்தார். அதே போல் எனக்கும் வேண்டுமென அடம் பிடிக்கும் மற்றொரு தலைவர். பிரச்சாரத்தின் போது ஆண்டவர், நான் நடிகன் என்பதால் கண்களாலே பேசி வாக்கு சேகரிப்பேன் என்று கூறியுள்ளார். ஐயோ, இவர் வாயில பேசினாலே புரியாதே. கோயம்புத்தூரில் மணமக்களுக்கு காஸ்ட்லி கிஃப்டான எல்பிஜி சிலிண்டரை வழங்கிய நண்பர்கள். மதுரையில் பாய் ஒருவர் கேஸ் சிலிண்டரை கொடுத்தால் தினமும் மதிய பிரியாணி இலவசம் என்று அறிவித்துள்ளார். ஐயோ, நம்ம கிட்ட எம்பி சிலிண்டர் தான் இருக்குது. இதை குத்துட்டு வேணா குஸ்கா கேட்டு பாக்கலாமா?